8 ஊரு எச்சில் ஊரு லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல. 8 ஊரு எச்சில் ஊரு லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல. தஞ்சாவூர் தவள வடை, ஸ்ரீரங்கம் புளி சோறு கொண்டா, மதுரை பக்கம் கறி தோசை, ஜிகரு தண்டா நிகரு உண்டா, கும்பகோணம் டிகிரி காப்பி, காஞ்சிபுரம் இட்லி, நெல்லை அல்வா ஊட்டி வரிக்கு தில்லை கத்திரி சட்டினி, நாஞ்சில் நாட்டு மீன் கறி, சென்னை பட்டணம் வடகறி, மக்ரோனுக்கு தூத்துக்குடி, மணப்பாறை முறுக்குடி, கோயம்புத்தூர் தேங்காய் பண்ணு, கோயில் பட்டி பர்பி தின்னு, ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு வாசம், மூக்கு வாயி மணக்கட்டும், ஒத்த நாளில் தொப்ப வந்து சட்ட பட்டன் வெடிக்கட்டும்.